Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு சேனல்ல பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோர்சஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீ டெய்லரிங் கோர்ஸ் வித் ஃப்ரீயாக தையல் மிஷின் உங்களுக்கு தராங்க. அதனுடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க டீட்டெயில்டாக வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ஃப்ரீ டெய்லரிங் கோர்ஸ் பார்த்திங்கன்னா வருகிற 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 1/1/2023 ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இருக்கும். இதற்கான கோர்ஸ் டியூரேஷன் பார்த்திங்கன்னா 3 மந்த்து சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் ஒரு ஆண்டுக்கு 3 முறை நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இது நடக்கக்கூடிய ஊர் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையில் நடக்குது. இந்த கோர்ஸ்க்கான காண்டாக்ட் டீட்டெயில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே டிஸ்பிளே ஆகுது இல்லையா, இதுதான் அந்த நம்பர். ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸ் நீங்கள் முடித்த பிறகு உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்துட்டு தையல் மிஷினும் இஷ்யூ பண்ணுறாங்க. இதில் இந்த கோர்ஸ் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டைமிங்க்கு லீவ் போடாமல் ஃபுல் அட்டண்டன்ஸில் இருக்கணும். ப்ளஸ் அவங்க வைக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் நீங்கள் பாஸ் பண்ணணும். அப்படி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. தையல் மிஷின் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அந்த தையல் மிஷின் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு எலிஜிபிலிட்டி என்னன்றதுன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கிளாஸஸ் வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுமா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டியூரேஷனுக்கு லீவ் போடாமல். அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். இது ரெண்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தையல் மிஷின் கொடுப்பாங்க. இதுதான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில். மற்ற டீட்டெயில் இதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு இன்னும் தெரியணும்னா நீங்கள் கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்யூ, பை.